குளிர்காலத்துல ஏற்படுற குளிர் காய்ச்சல், அப்புறம் நெஞ்சில சளி தேங்கிக்கிட்டு தொந்தரவு பண்றது, வாயு பிரச்சனை, செரிமான பிரச்சனை, இருமல், மூச்சு திணறல், இதை எல்லாத்தையும் போக்குறதுக்கு இத ஒரு 2 ஸ்பூன் எடுத்து சாப்பிட்டா போதும். குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் இத சாப்பிடலாம். நல்ல பலன் கொடுக்கும். இந்த காணொலியை பார்க்க வந்த அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். துளசி இது ஒரு தெய்வீக தன்மை கொண்ட ஒரு செடிங்க. இத பெரும்பாலும் நிறைய வீட்டுல கண்டிப்பா வளர்ப்பாங்க. இது ஒரு மருத்துவ செடியும் கூட. இந்த துளசியில வெண் துளசி, கருந்துளசின்னு பல வகை இருக்கு. எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே குணங்கள் உள்ளதுதான். நம்ம உடம்புல உள்ள சூட்டை சமசீரா வச்சுக்கிறதுக்கு இது உதவுது. இப்ப நெஞ்சில தேங்கி இருக்கிற மார்பு சளி, குளிர் ஜுரம், இருமல், மூச்சு திணறல், வாயு பிரச்சனை, இதை எல்லாத்தையும் போக்குறதுக்கு இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இதுக்கு நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு துளசி இலைகளை பறிச்சு தண்ணீர்ல அலசிட்டு எடுத்து வச்சிருக்கேன். இதுக்கு கண்டிப்பா ஒரு கைப்பிடி அளவுக்காவது துளசி வேணும். ஏன்னா நாம இதுல இருந்து தான் சாறு எடுக்க போறோம். ஒரு கல்வத்தை எடுத்து அதுல இந்த கைப்பிடி அளவு துளசி இலைகளை போட்டுக்கணுங்க. இப்ப இதுல தண்ணி விடாம நல்லா இதை நசுக்கணும். இதை நசுக்கிறப்ப அப்பப்ப ஒரு ஸ்பூனை விட்டு உள்ள இருக்கிறத நல்லா கிளறி விட்டு திருப்பி நசுக்கணும். நமக்கு தண்ணி கலக்காத சாறு தான் வேணும். அதுதான் இந்த முறைக்கு நல்ல பலன் கொடுக்கும். இப்ப பாருங்க, நல்லா இடிச்சு நசுக்கியாச்சு. இப்ப பாத்தீங்கன்னா இந்த நசுக்குன துளசி இலைகளை ஒரு சுத்தமான துணியில வச்சு இப்படி முறுக்குனீங்கன்னு வச்சுங்களேன், இதுல இருந்து சாறு நமக்கு கிடைக்கும். கைப்பிடி அளவு துளசிக்கு இந்த அளவுக்கு தாங்க நமக்கு சாறு கிடைக்கும். அடுத்தது ஒரு 5 மிளகு எடுத்துக்குங்க. குழந்தைகளுக்கு கொடுக்கறதா இருந்தா 2 மிளகு மட்டும் போதும். இப்ப இந்த மிளகை நல்லா பொடியாக்கி இந்த துளசி சாறுல கலந்துக்கலாம். கடைசியா இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேனையும் சேர்த்துக்கணுங்க. அவ்வளவுதான். இதை நல்லா கலக்கிக்கிங்க. இதை வெறும் வயிற்றுல எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்லது. பெரியவங்களா இருந்தா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கணும். சின்னவங்க, குழந்தைகள்லாம் 1 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். இதை காலையில வெறும் வயிற்றுல எடுத்துக்கணும். சளி, இருமல், காய்ச்சல் இதெல்லாம் யாருக்கு இருந்தாலும் சரி, ஒரு நாளைக்கு 2 வேளைக்கு எடுத்துக்கலாம். காலையில வெறும் வயிற்றுலையும் அப்புறம் இரவு தூங்க போறப்பையும் எடுத்துக்கலாம். 3 நாள் தொடர்ந்து இப்படி எடுத்துக்கிட்டாலே போதும், நல்ல பலன் கிடைக்கும். நெஞ்சில் இருக்கிற சளியெல்லாம் இலக வச்சு வெளியேற்றும். இருமல், மூச்சு திணறல், குளிர் காய்ச்சல், செரிமான பிரச்சனை, உடல் வலி, இதை எல்லாத்தையும் இது போக்கும். சில குழந்தைகளுக்கு சளி பிடிச்சிருந்தா சரியா சாப்பிடவே சாப்பிடாது. அப்படிப்பட்ட குழந்தைகளுக்கு இதை ஒரு ஸ்பூன் அவசியம் கொடுக்கணும். இது பசியை தூண்டும், உடல் வலியை போக்கும். உங்கள்கிட்ட அதிகமான துளசி இலைகள் கிடைக்கலன்னா இந்த துளசி இலைகளை ஒரு டம்ளர் தண்ணியில கொதிக்க வச்சு அதை குடிச்சாலும் நல்ல பலன் கிடைக்கும். அதிகமான தலைவலி இருந்ததுன்னா துளசி இலைய வெந்நீர்ல அரைச்சி நெற்றியில பற்று போடலாம். அது தலைபாரம், தலைவலி இதை எல்லாத்தையும் குறைக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நாங்க நம்புறோம். இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்க விருப்பத்தை தெரிவிங்க. உங்க நண்பர்களுக்கும் இந்த காணொலியை பகிருங்க. இந்த காணொலி பத்தின கருத்துக்களை கீழே பதிவிடுங்க. நீங்க எங்க சேனலுக்கு புதியவரா இருந்தா காணொலிக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்துல உள்ள பெல் சிம்பலையும் அழுத்துங்க. அப்பதான் எங்களுடைய அடுத்தடுத்த காணொலிகளோட அறிவிப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இதுவரைக்கும் இந்த காணொலியை முழுமையா பார்த்ததுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள்.